நண்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் நண்பன் செந்தில். ஒரு புதிய தலைப்பு. ஒரு ஆண் தன் காதலியை எண்ணி தன் கடமையை எவ்வாறு வர்ணிக்கிறான் என்று பார்ப்போம். பெண்ணே, நேர்மையாய் நான் இருக்க நேசமாய் வந்தாயே, பண்பாய் நான் இருக்க பாசமாய் வந்தாயே, கடமையாய் நான் இருக்க என் காதலாய் நீ வந்தாயே, கண்ணியமாய் நான் இருக்க என் கவிதையாய் நீ வந்தாயே, உண்மையாய் நான் இருக்க என் உயிரே உயிரின் உயிராய் நீ வந்தாயே, இதயமாய் நான் இருக்க இன்பமே நீ இன்பமாய் வந்தாயே, அதிகாரமாய் நான் இருக்க பெண்ணே அதிகாரமாய் நான் இருக்க அன்பால் என்னை அரவணைத்துத்தான் சென்றாயே, சங்கடத்தில் நான் இருக்க சந்தோஷமாய் என்னை மகிழ்வித்தாயே, சங்கடமாய் நான் இருக்க சந்தோஷத்தில் என்னை மகிழ்வித்தாயே, மௌனமாய் நான் இருக்க மகிழ்ச்சியாய் வந்தாயே, மௌனமாய் நான் இருக்க மகிழ்ச்சியாய் வந்தாயே, கண்களாய் நான் இருக்க என் காதலே கண்ணின் இமையாய் வந்தாயே, தனிமையாய் நான் இருக்க என் தாய் போல் என்னை காத்தாயே, காதலாய் நான் இருக்க என் காதலியே கனவாய் வந்தாயே, என் காதலியே காலமெல்லாம் காத்திருப்பேன் என்றும் உந்தன் நினைவுடன் தனிமையின் காதலனாய்.